ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றின ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக் நியூஸ் சீரீஸ் 9. டெக் நியூஸ் சீரீஸ் 9க்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்மளோட வீடியோ நம்மளோட சேனலில் கிட்டத்தட்ட 76 வீடியோஸ் மேலே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 140 சப்ஸ்கிரைபர் கெயினாக இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட்டில் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மைல் ஸ்டோன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர் வச்சுப்போம். 500 சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு கெயின் ஆகணும். அது வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து செம்மையான ஒரு கண்டென்ட்டில் ஒரு வீடியோ போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 4 டெக் நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று சூப்பரான ஒன்று சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஸ்மார்ட் ஃபோன். இப்போலாம் Z Fold அந்த மாதிரியான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான் வருது. பட் இப்போ ஃப்ளெக்சிபிள் ஸ்மார்ட் ஃபோன் 2030-50 வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் நம்ம ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு டெக்னாலஜி தான் என்னன்னு தெரியும், டெக்னாலஜி ஃபியூச்சரில் என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கிற ரெட்டில் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள வர போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் 1ஆக பார்க்க போகிற என்ன ஒரு டெக் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ஒரு சூப்பரான டெக் நியூஸ் தான். நான் ஃபஸ்ட்டே சொல்லிவிட்டு சூப்பரான ஒரு விஷயம் தான் இந்த டெக் நியூஸில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஸ்மார்ட் ஃபோன். இப்போலாம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் ஸ்மார்ட் ஃபோன் வரதுக்கு பதிலாக வேறு ஒரு மாடல் சாம்சங் Z Flip, அதாவது ஃபோனே பாதியாக மடிக்கிற மாதிரி தான் ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ஃபியூச்சரில் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த கம்பெனிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா MI தான். MI மிக்ஸ்டு ஆல்ஃபாவில் டபுள் சைட் டிஸ்பிளே பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு ஃபோன் தான் இந்த டெக்னாலஜி. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஃபோனில். இந்த ஃபோன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குது. அதை நம்ம வாட்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ரிஸ்ட் வாட்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டேபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நம்மளுக்கு சம்டைம்ஸ் நமக்கு எதனாச்சும் ஒரு கம்ப்யூட்டரில் ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் அதை பெருசாக்கி நம்ம கீபோர்ட் மூலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் ஒரு செம ஹைலைட் நண்பா. இந்த கேஜெட் எப்படி உருவாகுது அப்படின்னு இதுதான் இமேஜ். இந்த மாதிரி தான் இருக்க போகுது, ஃப்யூச்சரில் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 2035, 2040, 50 அந்த மாதிரி ரேஞ்சில் வர வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு குட்டியான எவ்வளவு தின்னஸ்ட்டு ஒரு டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3mm டிஸ்பிளே மட்டும்தான். அதாவது 3mm சைஸ் உள்ள டிஸ்பிளே. பிரெத் இருக்கு இல்லையா, மினிமம் ஒரு 2 to 3mm ஆச்சு இருக்கும். பட் இது ஒன்லி 1mm 2mm அந்த சைஸில் தான் இருக்குது. பட் நம்ம நார்மலாக வர ஒரு ஸ்மார்ட் ஃபோன்லாம் கிட்டத்தட்ட 2 சென்டிமீட்டர் இருக்குது. ஆனால் இது அப்படி கிடையாது, ஒன்லி 2mm தான். 2mm அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.2 சென்டிமீட்டர் அளவுக்கு தான் இந்த ஃபோனோட டிஸ்பிளே வருது. அதாவது உள்ளே டிஸ்பிளே ப்ளஸ் இதோட டிஸ்பிளேவை பார்த்தீங்கன்னா LED LCDலாம் கிடையாது, ரெட்டினா ஃபுல் HD டிஸ்பிளே தான் கொடுக்குறாங்க. இது இருக்கிறதே ஒரு சூப்பரான விஷயம். ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வந்த புதுசில். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 10 to 12 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா அது பட்ஜெட்டில் ஒரு 17,000 18,000க்குள்ளவும் வர வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் ஃபேக்ட்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவதாக பார்க்க போகிற ஒரு சூப்பரான டெக் என்ன டெக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ஒரு சூப்பரான டெக்கு தான். என்ன டெக்குன்னு நான் இப்போ சொல்ல விரும்பலை. அது ஒரு ஃபோனு என்னென்னு நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு கேமிங் ஃபோனாக இருந்துச்சு. அதாவது 3 சீரீஸில் இருந்துச்சு, இப்போ 5 சீரீஸ் வரப்போகுது. என்ன ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Asus ROG Phone 5. இதோட ஸ்பெக்ஸு எல்லாத்தையும் பற்றி தான் இந்த டெக்கில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட ரேம் என்னப்பா அப்படின்னு கேட்பீங்க. 16 GB ரேம் வருது நம்மளுக்கு இதில். அதாவது எந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Realme Narzo 20 Pro இருக்கிறதுலே ஒரு கம்மியான ஒரு ரேம் தான். அதாவது கேமிங் ஃபோனுக்கான ஒரு ரேம் கிடையாது. 6 GB ரேம் 8 GB ரேம்லாம் கிடையாது இதில். அதாவது அதுவே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னா அப்போ Asus ROG 5 ஃபோன் எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும்னு உங்களுக்கே தெரியும் நண்பா. கூடவே இதில் ஒரு சூப்பரான ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6000 mAh பவர் உள்ள ஒரு பேட்ரி, லித்தாயான் பேட்ரி இந்த ஃபோனுலேயே கொடுத்துருக்காங்க. அது எப்படி சார்ஜ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேட்டரியை டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3000 mAh ஒரு பேட்ரி, 3000 mAh ஒரு பேட்ரி. ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டாக ஏறக்கூடிய ஒரு சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. வாக் அடாப்டர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 வாட் வாக் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ப்ராசஸர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகன்
888 சாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இது கேமிங்க்கெலாம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு ப்ராசஸர் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ப்ளஸ் இந்த ஃபோனோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய்க்கு மேலே வருது. இது ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்க அப்படின்னா கேமர்ஸ்க்கு ரொம்பவே ஒர்த்து தான். ஈவன் உங்களுக்கு கேமிங் விளையாட கேஷுவலாக இல்லை, ரொம்பவே ஹையாக நீங்கள் விளையாட போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபோன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ப்ளஸ் இதோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஏசஸ் ROG 3 மாதிரி இருக்கிற ஒரு ஃபோனோட வேரியண்ட். ஆனால் கொஞ்சம் நிறைய ஃபீச்சர்ஸை மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர மற்ற எதுலேயும் ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டெக்கை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அதையும் பார்த்துடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாவதாக பார்க்க போகிற ஒரு சூப்பரான டெக் ஃபேக்ட். என்ன டெக் ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OnePlusலேருந்து ஒரு சூப்பரான ஸ்மார்ட் வாட்சை லான்ச் பண்ணலான்னு இருக்காங்க. அதோட டிசைனும் லீக் ஆகிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க OnePlus கம்பெனிலேருந்து. OnePlus இப்போ ரீசெண்டாக காரில் கையை விடுறாங்க, ப்ளஸ் ஃபோன் ஆல்ரெடி இருக்காங்க, இப்போ வாட்ச்லேயும் வந்திருக்காங்க. ஈவன் OnePlus பைக்கும் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த OnePlus வாட்ச் எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாட்சோட ஒரு 2 மடங்கு அதிகம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கிட்டத்தட்ட 3 மாதம் நீங்கள் சார்ஜே போட வேணாம், அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டரி ஸ்டாண்ட் பை வருது. அப்படி நீங்கள் ரஃபாக அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா மட்டுமே உங்களுக்கு 1 மந்தில் சார்ஜ் காலி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. 30 days இல்லைனா 90 days அந்தளவுக்கு ஒரு வாரண்டி கார்டு தராங்க. ப்ளஸ் இந்த வாட்ச் வந்து மேக்னெட்டிக்காக தான் சார்ஜ் ஆகுது. அது எத்தனை mAh அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1900 mAh இருக்குது அந்த வாட்ச் உள்ள. இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து ப்ளே ஸ்டோர் இல்லை கூகுள் இல்லை ப்ரௌசர் எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ண முடியும். அதாவது நம்ம ஒரு மினி ஸ்மார்ட் ஃபோன்னையும் சொல்லலாம். இதோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 வருது. 75,000 கொடுத்து ஒரு வாட்ச் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்பிளில் 65,000 கொடுத்து வாங்கிடுங்க. ஸோ 75,000 கொடுத்து இந்த வாட்சை வாங்குறதுல தப்பே இல்லை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கூடவே நீங்கள் வாட்ச் யூஸ் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு ஒரு மொபைல் தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு 5G மொபைல் கூட தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குது. 75,000 பட்ஜெட்குள்ளே நீங்கள் ஒரு சூப்பரான ஃபோனும் எடுக்கலாம். இல்லை ஃபோன் உங்களுக்கு பிடிக்காது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சா மட்டுமே இந்த OnePlus வாட்சை நீங்கள் எடுக்க ஆசைப்படலாம். ஆனால் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் தான் கடைசியாக வரப்போகிறோம். இது ஒரு 45,000 இல்லை 60,000 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இருக்கிறது ஒரு செம ஹிட்டான ஒரு ப்ராடக்ட் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். பட் இதை அவங்க 75,000 பட்ஜெட்டை கொண்டு போயிட்டாங்க. இந்த அளவுக்கு அதிகமான ஒரு காஸ்ட்டான ஒரு வாட்ச் தான் இதை நான் சொல்ல விரும்புகிறேன். பட் ஒர்த்ஃபுல்லான ஒரு வாட்ச் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் ஃபேக்ட் கூட போகலாம். நெக்ஸ்ட் ஃபேக்ட் தான் இருக்கிறதுலே ஒரு செமையான ஃபேக்ட், ரியல்மி பற்றின ஒரு ஃபேக்ட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஒரு டெக் ஃபேக்ட். என்ன டெக் ஃபேக்ட்? ரியல்மி பற்றின ஒரு டெக் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல்மி பட்ஸ் 2 ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்பட்ஸ், அதாவது நம்ம காதில் வைப்போம் இல்லையா, ஏர்பாட்ஸ் மாதிரியான ஒரு இயர்ஃபோனை லான்ச் பண்ணலான்னு இருக்காங்க. அதோட பேட்டரி ஸ்டாண்ட் பை தான் இருக்கிறதுலே ஒரு சூப்பரான ஒரு விஷயம். எத்தனை மாதத்துக்கெலாம் இல்லை, எத்தனை வருஷத்துக்கெலாம் கிடையாது, கிட்டத்தட்ட 17 days நம்ம சார்ஜே போட வேணாம், அந்தளவுக்கு பாட்டு கேட்கலாம். பாட்டு கேட்கலாம்னு சொல்கிறது கொஞ்சம் அதாவது கேப் விட்டு நீங்கள் பாட்டு கேட்க முடியும். பட் நீங்கள் ஒரேடியாக பாட்டு கேட்க போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 24 hours 1 day ஃபுல்லாக நீங்கள் பாட்டு கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டரி ஸ்டாண்ட் பை கொடுத்துருக்காங்க. இதில் ஒயர்லெஸ் சார்ஜிங் தான். ஒயர்லெஸ் சார்ஜிங்னா என்ன மாதிரி ஒயர்லெஸ் சார்ஜிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் தான், அந்த பாக்ஸில் வச்சா அதே ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ப்ளஸ் இதில் மேலே நிறைய ஒரு சூப்பரான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கேஸ் தான் இருக்கிறதுலே ஹைலைட்னு சொல்லலாம். அதுலேயே பேட்ரி இது கொடுத்துட்றாங்க. பேட்டரியோட பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஸ்டாண்ட் பை இன்னும் தரும், அதெல்லாம் கொடுத்துட்றாங்க ஒரு மினி டிஸ்பிளே மூலமாக. இந்த ஏர்பட்ஸ் வந்து நாய்ஸ் கேன்சலேஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் ப்ரோ, நாய்ஸ் கேன்சலேஷன் தான், மற்ற எதுவுமே கிடையாது. நாய்ஸ் கேன்சலேஷன் நம்மளோட காதுக்கு ஏற்ற மாதிரியான 3 சைஸ் வேரியண்ட்டாக அவங்க லான்ச் பண்ணலான்னு இருக்காங்க. ஏபிசி அந்த மாதிரி 3 வேரியண்ட் லான்ச் பண்ணலான்னு இருக்காங்க. உங்கள் காது சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ என்னோடய இயர் இந்த மாதிரி இருக்குதுன்னா எனக்கு பி, இல்லை உங்கள் இயர் கொஞ்சம் குட்டியாக இருக்குது அப்படின்னா ஏ, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ரியல்மி பண்ணலான்னு இருக்காங்க. ஈவன் உங்களுக்கு மாற்றி யூஸ் பண்ணாலும் கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் தான். இயர்பட்ஸ் மாதிரி குட்டியாக தராங்க, அதை நம்ம பக் பண்ணி நம்மளோட காதில் மாட்டிக்கலாம். அந்த ஏர்பட்ஸ் இருந்தாலே போதும், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ப்ளஸ் இது முழுக்க ஒயர்லெஸ்னால இருக்கிறதே ரொம்ப யூஸ்ஃபுல். நம்ம ஒயர்லாம் வச்சுக்கிட்டு அந்த பின்னை சொருவது அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக அந்த பாக்ஸில் ஒன்று எடுத்தால் ஒன்று கனெக்ட் ஆகும், இன்னொன்று எடுத்தால் இன்னொன்று கனெக்ட் ஆகும். அதாவது 1 by 1. இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஃபோன் கிட்ட ஒன்று பேர் ஆகிடும், இன்னொன்று எடுத்தோம் அப்படின்னா இன்னொன்றும் பேர் ஆகிடும். ஒன் பாடாகவும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஹைலைட்டே இதுதான் நண்பா. இருக்கிறதுலே ஒரு செமையான ஒரு ரியல்மி பட்ஸ் அப்படின்னு சொன்னால் அது இந்த பட்ஸாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
ஒரு 17,000லாம் வராது, வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போலாம் சாம்சங்கே 7,000 தான் வைக்கிறாங்க. இவங்க ஒரு 10,000க்கு ஒரு சாமியான ஒரு ஏர்பட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ஏர்பட்ஸ் மூலமாக. இந்த ஏர்பட்ஸ் ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல் தான். இதை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அஃபிஷியலாக லான்ச் பண்ணுவாங்க, அப்போ நீங்கள் போய்ட்டு வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெக் நியூஸ் முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு டெக்னாலஜினா என்னென்னு தெரியும், டெக்னாலஜி ஃப்யூச்சரில் என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியும், அவங்களுக்கு கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜாகவும் இருக்கும். கூடவே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஈவன் டெக் நியூஸே இது 9th வீடியோ டெக் நியூஸ். ஸோ எல்லாத்தையும் பார்த்துடுவாங்க. பார்த்துட்ட பிறகு பிடிச்சிருந்தா மட்டுமே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தினம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. அதை நான் லாஸ்ட்டாக சொல்லான்னு இருக்கேன். ரிமூவ் பிஜின்னு ஒரு ஆப்பை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அந்த ஆப் இருக்கிறது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கு கொஞ்சம் காசு பே பண்ணலாம், அதாவது காசு பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ப்ரோ வெர்ஷன் நெட்டில் அஃபிஷியலாக லான்ச்சும் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது டெக் டாமஸ் யூடியூப் சேனல். மீண்டும் தரமான வீடியோவில் சந்திக்கிறேன். இது ஸ்ரீராம். பாய்.